ஹாய் மக்களே, நான் தான் கத்தார் கிளம்பு பார்த்தீங்கன்னா அங்கே நாஞ்சி ஓடிக்கிட்டு இருக்கு. வாங்க சவுண்டை கேளுங்க. தெரியும் பாருங்க, அதை இன்ஜின் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. சவுண்ட் கேட்குதா மக்களே? பாருங்க, இதான் நாங்கள் தங்குற இடம். இது ஒரு ஆள் ரெஸ்ட் எடுக்கிற இடம். அவர் மேலே சுத்தம் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த வழியாக தான் நாங்கள் இது மேலே போவோம். இந்த வழியாகவும் போகலாம், அந்த வழியாகவும் போகலாம். அது ஒரு ஏணி தெரியுதா, அந்த வழியாகவும் போகலாம். இது நான் ரெஸ்ட் எடுக்கிற இடம். பாருங்க, ஒரு 5 கிலோமீட்டர் கணக்கு கூட எடுக்க போகும். அதனால நாங்கள் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம். வாங்க மக்களை, நான் மேலே காட்டுறேன். மேலே எப்படி இருக்கு பார்ப்போம். வாங்க பாருங்க, கடல். இதை நாங்கள் சமையல் சாதனம் யூஸ் பண்ணுறோம். சமையல் பொருள் இதில் எல்லாம் அரிசி வச்சுருக்கோம். அதெல்லாம் மசாலா டப்பா எல்லாமே. தண்ணி 4 நாள் ஸ்டே பண்ணுவோம். 4 நாளைக்கு தேவையான தண்ணி எல்லாமே இதில் தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா குளிக்கிறது நாங்கள் எல்லாமே இதில் தான் நாங்கள் குளிக்கிறது எல்லாமே இதில் பண்ணுறது. பாருங்க மக்களே, மேலே பாருங்க, நடு கடல் கத்தார். ஒரு 5 கிலோமீட்டர் ஓடும். 5 கிலோமீட்டர் ஓடின ஒரு தான் நாங்கள் கூட எடுப்போம். பாருங்க எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. முன்னாடி போயிட்டுருக்கா. எங்கள் 5 பேர் வந்து புருஸ்லி. நேம் சைடில் போட்டிருக்கோம். சைடாக சரியாக தெரிய முடியல, தெரியுதான்னு தெரியல. புருஸ்லி கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் அந்த ஃபோட்டோ காட்டுறேன். முன்னாடி போக முடியாது, லாஞ்சி ஆடிக்கிட்டு இருக்கா. மொபைல் கீழே விழுந்துடும். இதை நாங்கள் தொழில் யூஸ் பண்ணுற சாதனம் நல்லா பாருங்கள். இதெல்லாம் மக்களை கூடு வரும். இந்த இருக்க கப்பி இதில் ஏதோ ஒரு கூடு வரும். இதில் கூடு வந்து இந்த இருக்கா வீஞ்சின்னு சொல்லுவாங்க. அதில் சுற்றி அப்படி இழுப்பாங்க. இது நாங்கள் தொழில் பண்ணும்போது வீடியோ எடுக்கலாம். அது கேப்டன் சம்பாதிக்க மாட்டார். அதனால தான் இப்போ கேப்டன் ரெஸ்ட் எடுத்துருக்காரு. அதனால் நாங்கள் தெரியாமல் வீடியோ எடுக்கிறோம். வேறு ஒன்று இல்லை. ப்ளீஸ் வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் கத்தார் வாழ்க்கை, ஒரு பிசர்மன் ஒரு லைஃப். இது வந்து ஐஸ் அடிக்கிற மிஷினு. ஓகேங்களா, இது ஐஸ் அடிக்கிற மிஷின். சமையல் பண்ணியாச்சு. சமையல் பண்ணி சோறு தண்ணி வடித்தாச்சு. சாப்பாடு ரெடியாக இருக்குது. இப்போ டைம் 12:30 1 மணிக்கு தான் சாப்பிடுவோம். நாங்கள் கூட எடுத்து முடிச்சுட்டு கரையை விடும் போது சாப்பிடணும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுதான் சமையலுக்கு யூஸ் பண்ணுற சாதனம் எல்லாமே. 3 பாக்ஸ் மீன் இருக்குது. 1 பாக்ஸ் மீன் கிடச்சா கரையை போயிடலாம். இது வீலர்ஸ்னு சொல்லுவாங்க. சமையல் ரெடியாக இருக்குது. பேக் சைடு ப்ளீஸ் மக்களே, சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.